ஹாய் நமஸ்தே, நான் உங்கள் ஃப்ரெண்ட் ஜெயா ஸ்ரீனிவாசன். வெல்கம் டு வெஜ்ஜீஸ் ரெசிபி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி. நம்ம வீட்டில் ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு பூஜை, நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்க, இல்லை ஒரு சின்ன ஃபங்க்ஷன், நமக்கு ஏதோ ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவோம். ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ண போகிறேன். அதுதாங்க ரவா கேசரி. உடனே வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மெஷர்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணி இதே மெத்தடில் நீங்கள் கேசரி பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி தட்டாமல் ரொம்ப நேரம் ஆனாலும் இறுகாமல் ரொம்ப நல்லா வரும். வாங்க ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கணும். ஒரு பேனில் நான் இப்போ 1 கப்பு நெய் ஆட் பண்ணுறேன். இதே கப்பால் தான் நான் எல்லா பொருட்களையுமே அளந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நெய் சூடானதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எதனால நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு முந்திரி, பாதாம் ஆட் பண்ண போகிறேன். இதை வந்து உடைக்காமல் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக ஒரே மாதிரி ஃப்ரை ஆகும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணுமோ அப்படி நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சேர்க்கறதுனால நம்ம கேசரி சாப்பிடும்போது நடுவில் நமக்கு ஒரு க்ரன்ச்சியாக நமக்கு வாயில் சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஒரு பவுலுக்கு எடுத்துக்கலாம். நெய்யை அளந்து எடுத்துக்கிட்டு அதே கப்பால் 1 கப்பு ரவா அதை வந்து நம்ம இந்த நெய்யில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஃப்ளேம் சிம்லேயே வச்சுப்போம். இதை நல்லா வறுத்துக்கணும். பொங்கி பொங்கி வருது பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் பொங்காமல் நல்லா ஃப்ரை ஆகும். அது வரைக்கும் இதை நல்லா கைவிடாமல் வறுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பொங்கறதே ஸ்டாப் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். 1 கப்பு ரவாவுக்கு 3 கப்பு தண்ணி. முன்னாடியே நம்ம அளந்து வச்சுக்கிட்டு ஒரு டம்ளரில் அதை இதில் டைரெக்டாக அப்படியே ஒரே டைமாக ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணக்கூடாது, அட் டைம் ஆட் பண்ணிடணும். இது கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. அதே சிம்லே வச்சுட்டு இந்த ரவாவை நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வறுத்துக்கணும். நல்லா ஸ்டவ் ஃப்ளேமை சிம்லே வச்சுக்கிட்டு விட்டு விட்டு கலந்து கொடுங்க. இது கொஞ்சம் நேரத்தில் நல்லா சாஃப்டாக வெந்துடும். முக்கால்வாசி ரவா நல்லா வெந்தாச்சு. தண்ணியும் நல்லா வற்றி கொஞ்சம் தான் ஈரம் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது இல்லையா, அது 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு இப்போ ஆட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த ரவா வறுபடும்போது இந்த கடலை மாவும் நல்லா சேர்ந்து வறுபட்டுடும். ரவாவோட சேர்ந்து கரெக்டாக வெந்துடும். நல்ல ஒரு வாசனையாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி ரவா பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ரவாவும் நெய்யும் அளந்துக்கிட்டு அதே கப்பால் 1 கப்பு சர்க்கரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட்டுக்கு நார்மலாக போதுன்னா 1 கப்பு போதும். கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.25 கப்பு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை ஆட் பண்ணிட்டு சர்க்கரை ஃபுல்லாக நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் பாருங்கள், பொதுவாக நம்ம சர்க்கரை ஆட் பண்ண உடனே கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். அந்த கட்டியெல்லாம் உடச்சிட்ருப்போம். ஆனால் இதில் கொஞ்சம் கூட கட்டி தட்டல, ஒரு கட்டி கூட இல்லை பாருங்கள். சர்க்கரை ஃபுல்லாக நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டே இருக்கலாம். ரவா ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கேசரி பவுடர் தண்ணியில் கலந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் ஆப்ஷனல் தான். கலர் ஆட் பண்ண வேண்டாம்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். நான் கலர் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். வாசனைக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா ட்ரை ஃப்ரூட்ஸ், அது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரவா கேசரி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் எப்போ பண்ணாலும் பர்ஃபெக்டாக அமையக்கூடிய ரவா கேசரி சர்விங்க்கு ரெடி.